ஓகே. இன்றைக்கி தேதி வந்து 10 தானே, தேதிங்க 10 10/7/2023 வந்து இன்றைக்கி திங்கட்கிழமை. மழையில் கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்று நல்ல மழை, இன்றைக்கும் நல்ல அதோட அதிக மழை பெஞ்சிருக்கு. தொடர் மழை வர வச்சு தண்ணி வர வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கேன். மாதம் மாறி மழை பெய்ய 2 மாதம் வர வைக்க நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதேமாரி நீங்கள் தொடர்ச்சியாக ஆற்ற தண்ணி வர வைக்கிற வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா பக்கமும் இந்த மழை ஆரம்பிச்சிருந்து வட மாநிலங்களுக்கு தான் போயிடுச்சு. அந்த மழை பூரா பலபடிக்கிட்டு வருது. நீங்கள் தான் இனிமேல் இங்கிட்டு பூரா தென் மாவட்டம் பூரா நல்லா மழை பெய்யும். என் பெயர் வந்து விருந்தன் மற்றும் சாத்துக்குறைக்கணும் மலைச்சித்தர் பாலகிருஷ்ணன். நான் வந்து கிளைமேட் செஞ்சது 5 பஞ்சபூதத்தை கரெக்ட்படுத்தி வர வைக்கேன். உடம்புல 5 பஞ்சபூதம், வெயில் 5 பஞ்சம் ஜாயின் பண்ணி வர வைக்கேன். வெயில் பனி காற்று கரெக்ட்படுத்தி வர வைக்கேன். இந்த வெயில் காலங்கள் வந்து டில்னஸ் கொடுத்து வர வைக்கேன். கூலிங் காலங்களில் வேக்காடு கொடுத்து வர வைக்கேன். இது வந்து எனக்கு உலகத்திலே நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். இதை பயன்படுத்திக்கல. எனக்கு இல்லை அரசியல்வாதிகள், நடிகர்கள்லாம் காவிரி பிரச்சனை சண்டை போட்டுருந்தாங்க. நான் காவிரி பிரச்சனை இல்லாத அளவுக்கு மழை வச்சுருக்கேன். இன்னமும் அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணுறாங்க. ஒழிய எல்லா நடிகர்களும் பேசுகிறாங்க காவிரி பிரச்சனை. நான் காவிரி பிரச்சனை இல்லாமல் எனக்கு நான் ஒரு இது இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு கூட்டம் இல்லாமல், ஒரு எந்த விதமான ஆர்ப்பாட்டம் இல்லாமல், தனியும் நம்பராக ஒரு ஜூஸ் சாப்பிட்டு கடல் நதியில் இயற்கையோட ஐக்கியமாகி ஒரு மெத்தடில் கிடச்சி எப்படிலாம் உங்களுக்கு தேவையான மழை பெய்யுது. அதை விட்டுக்கணும். இவர் எப்படி வர வைக்காரு, என்ன செய்கிறாரு, ஒன்றுமே செய்யலை, போராது சும்மா இருக்காரு, எப்படி நம்புறது அப்படிலாம் இருக்கணும். நீங்கள் ஒராள் செய்ய முடியும்னா அதை விட்டுணும். நமக்கு செய்ய முடிஞ்சால் தான் அதை பற்றி பேசணும். செய்ய முடியாதவங்க வந்து அதை பற்றி பேசி அவங்க தீர்ப்பு வர வேண்டிய அவசியம் கிடையாது இல்லை. ஆனால் அதனால் நான் இப்போ தண்ணியெல்லாம் லாரிலாகவே விற்றுருந்தாங்க. அதெல்லாம் யோசிக்கணும். வறட்சினால தண்ணி விற்றுருந்தாங்க, தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இப்போ அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு யோசிக்கணும். யோசித்து அதை தகுந்த மாதிரி ஊக்குவிக்கணும். பொருள் உதவி கொடுத்து எனக்கு ஊக்குவிக்கணும். அது கவர்மெண்ட்லேருந்து ஊக்குவிக்கணும். அவங்க பல காரணங்கள்லாம் சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. இது உண்மையான அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள்லாம் பார்த்து ஊக்குவிக்கணும். நன்றி, வணக்கம். மதுரையிலேருந்து